வணக்கம் நேயர்களே, வெல்கம் பேக் டு டிசிஆர் தமிழ் கார் ரிவ்யூ. நான் தான் உங்களோட குட்டியாரி. இன்றைக்கி எந்த காரை நாங்கள் ரிவ்யூ பண்ண போகிறோம்னா ஒரு மிருக காரை தான். ஸோ Volvo XC90 மைல்ட் ஹைப்ரிட் கார் தான் இன்றைக்கி நாங்கள் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த பியூட்டியை தான். சரி, முன்னுக்கு இருந்து பின்னுக்கு இருந்து உள்ளுக்கு இருந்து வழியாக எல்லாத்தையும் சுற்றி பார்ப்போம் வாங்க. இந்த XC90 தான் Volvoலேயே எப்படி சொல்கிறது ஹையஸ்ட் எஸ்யூவி ப்ரீமியம் செக்டர்லேயே ஹையஸ்ட்னா இவரை தான் சொல்லலாம். சரியா? ஸோ நாங்கள் முதல் இந்த கார்ன்ற கண்ணிலேருந்து தொடங்குவோம். முன்னுக்கு இருந்த பார்க்க இந்த காருக்கு ஒரு நைஸ் அக்ரெசிவான லுக்கும் இருக்கிறார். இந்த கண்ணை பார்த்தீங்கன்னா கூட எல்லாமே எல்இடி தான் நேர்களே. முன்னுக்கு இருந்த பார்க்கல எப்படி இருக்க அசிண்ட் இமெயில் மாதிரி இருக்கேன் கண்ணடியே. அப்படியே கொஞ்சம் இங்கே நடு பக்கம் வந்தேன் என்றால் இதான் Volvo பேட்ச். ஆனால் அந்த Volvo பேட்ச்லேயும் இங்கே ஒரு குட்டி கேமராவும் இருக்கிறார்கள். இந்த காருக்கு 360 கேமராவும் இருக்குது. அதில் உள்ள ஃபர்ஸ்ட் கேமரா தான் இவர் என்று சொல்லலாம். அப்படியே கீழே பார்த்தோம்னால் முழுக்க கிரில்லுகள் தான். இங்கே பார்க்கிங் சென்சர்ஸ் இருக்குது. அவ்வளோ தான் முன்னுக்கு இருந்து சொல்லலாம். எல்இடி ஃபோக் லைட்ஸும் இங்கே கீழே இந்த காருக்கு இருக்கிறீர்களே. சரி, அடுத்ததான் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே இப்போ இன்ஜினை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ வர காரில் பார்த்தீங்கன்னா வேற எல்லாம் சின்ன இன்ஜினாக தான் வருது. பெரிய இன்ஜின் எல்லாம் இப்போ வாரதில்லை. ஏனென்றால் அந்த எமிஷனல் இஷ்யூக்கள் இருக்குது. அதனால் இப்போ எல்லாமே ஒரு ஹைப்ரிட் டச்சோடு இருக்குது. ஹைப்ரிட்னா என்ன தமிழ்? ஒரு எலக்ட்ரிக் மோட்டர் ஒன்று பூட்டி இருக்கும். அப்படி இதுக்கும் ஒரு 2 லிட்டர் டீசல் இன்ஜினில் டர்போ சார்ஜும் பூட்டி அதோடு சேர்த்து ஒரு குட்டி 48 வோல்ட்ஸ் எலக்ட்ரிக் மோட்டரும் பூட்டியிருக்கு. ஸோ உங்களுக்கு இனிஷியல் எக்ஸலரேஷனுக்கும் கொஞ்சம் டோக்குக்கும் ஹெல்ப் பண்ணுவார். அப்புறம் உங்களுக்கு காட்டுறோம் இன்ஜின் பேயை இங்கே பாருங்கயா. மிரிய சைஸ் தான் இந்த கார். இங்கே பாருங்கயா. உள்ளுக்குள்ளே என்ன ஒரு சின்ன கபட்டுக்குள்ளே ஏறி இருக்கிற மாதிரி இருக்குன்னாங்க. இப்போ காரை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் விளங்கப்படுத்தணும்னா இங்கே பின்பக்கம் பார்த்தோம்னால் இங்கால பக்கம் இங்கே தான் அந்த டர்போ சார்ஜரும் இருக்கிறார். அந்த எலக்ட்ரிக் மோட்டர் வந்து கொஞ்சம் கீழே இருக்கிறார். அதனால் ஒன்று உங்களுக்கு காட்ட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்போ இதை அவங்க காட்டலாமாண்டு இல்லை ஒழிச்சு தான் வச்சுருக்குறாங்க. ஒன்றுமே காட்ட இல்லாது. பையா உங்களுக்கு ஒரு ஐடியா தரேன்னா இந்த இருக்கிற அந்த குட்டி டர்போ. ஸோ ஒரு 4 சிலிண்டர் இன்ஜினியர்களே ஹோஸ் பவர் பார்த்தோம்னா காரை கிட்டத்தட்ட 295 ஹோஸ் பவர் கிட்ட இருக்குது. டோக்குன்னு பார்த்தோம்னா ஒரு 340 நியூட்டிமீட்டர் டோக்கும் இருக்கிறார். 0 to 60 என்று பார்த்தோம்னா கூட ஒரு 7 செகண்டில் இந்த மிருக சைஸ் போகுமா. இது ஒரு ஹெவியான கார். கிட்டத்தட்ட 2.5 டன்னு சொல்லலாம். சரி, முன் பக்கத்தை பார்த்துட்டோம். அப்படியே நீ சைட் பக்கத்தை பார்ப்போம் வாங்கியா. சரி, அப்படியே சைட் பக்கம் வந்தோம்னால் இந்த காருக்கு கொஞ்சம் அப்கிரேட்டும் இந்த ஓனர் கொடுத்துருக்கிறார். சரி, உள்ளுக்குள்ளே இருக்கிற அப்கிரேட்டை காட்டு வழி பக்கம் பார்த்தோம்னா இந்த வீல் சைஸ் கூட பாருங்க 20 இன்ச்சஸ். நார்மலாக ஸ்டாண்டர்டாக 19 இன்ச்சஸ் தான் வரும். டயர் சைஸ் பார்த்தோம்னா கூட 275 தர 35 வந்து தான் இந்த திக்னஸ். 275 தான் இது வித்து. பயங்கரமான ஒரு வைடான டயருன்றே சொல்லலாம். இங்காலும் நார்மலாக இங்கே பார்த்தோம்னாலும் இப்போ நாங்கள் XC40 சரியா இல்லாட்டி XC60 என்று பார்த்தோம்னால் இந்த சைட் ஃப்ரேம் இருக்குல்ல அதெல்லாம் நார்மலாக ஒரு பிளாஸ்டிக்காக தான் இருப்பார். ஒரு பெயிண்டோ ஒரு ஒர்க்கும் இருக்காது. இது அந்த ப்ரீமியம் செக்டர்னுடைய இவர் கூட பாடி பேனல் கலருக்கே பெயிண்ட் பண்ணி இருக்கணும். சரியா? அப்படியே பின்னுக்கு போவோம். சரியா? பின்னுக்கு போனோம்னால் சொன்ன 360 கேமரா இங்கேயும் ஒரு குட்டி கேமரா இருக்கிறார். சைட் விங் மிரர் கூட காட்டுறேன்னா இது இந்த சைட்லேயே ஒரு வெட்டாக இருக்கிற. சரியா? ஒரு ஆரஞ்சு இல்லாட்டி சிவப்பு கலரில் 10 வரனீர்களே. இது வந்து என்னென்றால் லேன் அசிஸ்டுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அந்த தெரியுது. ஸோ கிட்ட ஒரு கார் உங்கள்கிட்ட வந்து சொல்லி நீங்கள் வேறு ஒரு கார்கிட்ட போனீங்கன்னா உடனே இங்கே ஒரு லைட் பத்துவார். அப்போ உங்களுக்கு தெரியும் பின்பக்கத்துலேருந்து ஒரு கார் கிட்ட வருது. கிட்ட வருது முட்டலாம் அந்த வார்னிங் தர்றதுக்கு தான் இவர் இருக்கிறார். சரியா? டெக்னாலஜின்னு பார்த்தா எனக்கு டெக்னாலஜி தான் அந்த காருக்கு இருக்குது. சரி, அப்படியே பின்பக்கம் வந்தோம் என்றால் பெரிய சூக்கேஸ் மாதிரி தான் இருக்கு. என்ன இருக்குல்லே எக்ஸாஸ்ட் ஒன்றும் இல்லை. பாருங்க வரேன் 2 எக்ஸாஸ்ட் கீழே இருக்குன்னா அந்த வழி பக்கத்தில் அந்த எலக்ட்ரிக் கார்கள் மாதிரி இருக்கணும் வந்து ஒன்றுமே இங்கே காட்டையில் இதுக்கு எக்ஸாஸ்ட் இருக்குண்டு. சரியா? இதில் XC90 பேட்ச் போட்டிருக்கு. இந்த இருக்கிறார் B5. ஸோ இது நான் அப்போது சொன்ன மாதிரி 2 லிட்டர் டர்போ சார்ஜ் இன்ஜின் தானே, மைல்ட் ஹைப்ரிட். அதுவும் ஓல் வீல் டிரைவ். 4 வீலிலும்
இன்ஜின் பவர்லேயே இருந்தே சுற்றி விடும் நேர்களே. எஸ்யூவின்ற கூடுதலாக 4 வீல் டிரைவ் தானே. சரி ஒரு திறந்து பார்ப்போம் உள்ளுக்குள்ளே என்ன இருக்கிறாருன்னா. ஆளே நல்ல இடம் தான் இந்த நேர்களே. இந்த காருக்கு இங்கே பாருங்கய்யா, இந்த காருக்கு நேர்களே 7 சீட் இருக்குது. சரியா, அந்த பின் 2 சீட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கய்யா. ஐயோ சரி முன்னுக்கு நான் மடித்து தான் அதை எடுக்கலாம். ஆனால் இந்த 2 சீட்டும் மேலே மடிக்கலாம். மொத்தத்தில் 7 சீட். ஆனால் என்ன இஷ்யூன்னா சின்ன பிள்ளைகள் இருக்கிறதுக்கு சூப்பர், வளர்ந்த ஆக்கள் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா தலையடியில் கொஞ்சம் முட்டும். என்ன மாதிரி கட்டையான ஆக்களுக்கு சூப்பர். ஏன்னா பின்னுக்கும் இருக்கிற ஆக்களுக்கு கப் ஹோல்டர்ஸும் இருக்குது. இங்கே ஒரு குட்டி கம்பார்ட்மெண்ட்டும் இருக்கிறார். அவங்க சாவங்களை ஏதாவது வச்சு எடுக்கணும்டா. ப்ளஸ் இதை பாருங்கய்யா, ஒரு ப்ராப்பரான ஸ்பேர் வீலும் இருக்கிறீர்களே. இந்த காருக்கு என்னென்னலாம் நம்மளாக தேவையோ இல்லை. இப்போத்த காலத்தில் வர காரில் எல்லாத்துக்கும் ஸ்பேர் வீல் இருக்கிறது பயங்கர குறைவு. ஒரு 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 பம்ப் கொண்டு வச்சிருப்பீனு அது ஓகே தான். நான் அவளை ரிலையபிள்னு சொல்லிடலாம். ஆனால் இதுக்கு ஒரு ப்ராப்பர் ஃபுல் சைஸ் ஸ்பேர் வீலும் இருக்கா. சரி அடுத்ததா காரண்ட பின் பக்கத்தில் இருந்து பார்ப்போமா. பின் சீட்டை பாருங்கயா, அந்த லக்ஸரி டச் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனாலும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு அந்த சீப்பான டச்சுன்னு சொல்ல மாட்டேன், பட் ஃபுல் ஒன் லக்ஸரின்னு சொல்லிடுது. இப்போ இங்கே நான் பார்த்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கய்யா. இதில் ஒரு பிளைண்ட் கூட இருக்கிறார். சரியா, ஏற்கனவே டிண்டர் கிளாஸ் தான், அப்படி இருந்தும் ஒரு பிளைண்ட் இருக்கிறார். இது அடியில் பார்த்தோம்னா எல்லாமே லெதர் தான் நேர்களே. எவ்ரி திங் லெதர் தான். நாங்கள் கையடி கூட ப்ராப்பர் அலுமினியம் ஹேண்டில். சரியா, இந்த இங்கே வைக்கிற இடம் கூட எல்லாம் லெதர் தான். அப்படி இங்கே பக்கம் பார்த்தோம்னா கூட இங்கே கூட உங்களுக்கு வென்சல் இருக்கணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கே ஒரு குட்டி ஆர்ம் ரெஸ்ட்டும் இருக்கிறார். 2 கப் ஹோல்டர்ஸும் இருக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கே நடுவுக்குள்ளே வந்தோம்னால் பின்னுக்கு இருக்கிற ஆக்களுக்கு ஹீட்டட் சீட்ஸ் வேணுமா, இல்லாட்டி உங்களுக்கு இந்த வென்சில் கூலாக கோல்டாக வேணுமா, எல்லாமே இந்த குட்டி டச் ஸ்க்ரீன்லேயே செய்யலாம் நேர்களே. இது ஒரு நல்ல டச்ன்னு சொல்லலாம். இது 2 நார்மல் மேனுவல் தான். ஆனால் இந்த செக்ஷன் மட்டும் ஆக்சுவல் டச் ஸ்க்ரீன். அப்படியே கொஞ்சம் மேலே பார்த்தோம்னால் இந்த காருக்கு வந்து நேர்களே அடிஷ்னலாக அந்த ஓனர் பேனராமிக் ரூஃபும் கொடுத்துருக்குறார். ஸோ இது வந்து முழுக்க திறக்கலாம், முன்னுக்கு இருந்து இங்கே மட்டும் இந்த கண்ணாடி திறக்கும். ஸோ ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீலிங்கே தரமண்டே சொல்லலாம் இந்த காருக்கு. முன் சீட் பக்கம் பார்த்தோம்னா கூட இது கூட இங்கே அந்த சீப்பான பிளாஸ்டிக் மாதிரி இல்லை, நல்ல ஒரு லெதர் டச் மாதிரி தான் இருக்கிறார். நல்ல இடம் இருக்குது, நாங்கள் இங்கே உருண்டே விளையாடலாம். ப்ளஸ் இந்த சீட்டிலே மடிக்கலாம் நேர்களே. இப்போ உங்களுக்கு மடித்து காட்டுறேன்னா இங்கே பாருங்க, இப்படி மடிக்கலாம். இது வந்து 60-40 ஃபோல்டுன்னு சொல்கிறது. இவர் தனியே மடிவர், இவர் 2 பேரும் தனியே மடிவினும், தனித்தனியாக இல்லாட்டி ஒன்றாவும் மடிவினும். முள்ளுக்கு ஒரு வேன் மாதிரியே எல்லா சாமான்களுமே ஏற்றி இறக்கலாமா. இதான் பின்பக்கம் நேர்களே. அடுத்தது முன்பக்கத்தை பார்ப்போமா. கதோடியிலேருந்து காட்டுறேன். இந்த காருக்கு வந்து அப்கிரேடட் சவுண்ட் சிஸ்டம் இருக்குது நேர்களே. இங்கே பாருங்க, ஹார்மன் கார்டன் சவுண்ட் சிஸ்டம் இந்த காருக்கு சுற்றி வேறு இருக்குது. இதில் எழுதியிருக்கிறார், நடுவில் எழுதியிருக்கிறார். மணி சவுண்ட் சிஸ்டம்லேயே சொல்ல அந்த காருக்குள்ளுக்கு மேலச்சமாக சொன்னால் கண்ணீர் 2 கேட்கும். சரியா, முன்னுக்கு இருக்கிறீங்க பின்னுக்கு இருக்கிறீங்க டசன்ட் மேட்டர். கதவடி என்று பார்த்தோம்னா கூட இங்கே கூட நல்ல லெதர் டச்சாக இருக்குது. இது ஒரு அலுமினியம் மாதிரி ஃபினிஷிங் இருக்குது. நல்ல அந்த ஹேண்டில் கூட இழுக்கிக்கல நல்லா திக்காக தான் இருக்கிறார். பட் இது நார்மல் விண்டோ கண்ட்ரோல் தான். இந்த சைட்டில் இந்த டோர் அடியிலே இருக்கிறார். சரியா, அப்படியே இங்கே நடுவில் வந்தோம்னால் ஸ்டேரிங் வீங்கில் தொடுறதுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கிறார். ஒரு அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல், லைன் அசிஸ்ட் எல்லாமே இந்த காருக்கு ஸ்டாண்டர்டாகவே வரும். லைன் அசிஸ்டன்ட் என்ன, நீங்கள் ரோட்டில் போய் கொண்டு இருக்கிறீங்கன்னா தானாகவே வீலை லெஃப்ட் ரைட் திருப்பி நடு ரோட்லேயே வச்சுருப்பார். ஆனால் அந்த காருக்கு ரோட்டுன்னு மார்க்கிங் தெரியணும். இந்த டெஸ்லா கார்கள் மாதிரின்றே சொல்லலாம். அந்த டெக்னாலஜி எல்லாம் இதுக்கே மெல்ல மெல்லமாக கொண்டு வந்துட்டீங்க. சரியா, நடு டிஸ்பிளேன்னு பார்த்தோம்னா கூட நேர்களே எல்லாம் முழுக்க டிஜிட்டல் தான். ஒன்றுமே இங்கே அனலாக் டிஜிட்டலாக ஒன்றுமே அனலாகாகவே இல்லை. இந்த சைட் இண்டிகேட்டர்ஸ் இருக்கணும்ல, அவையே இந்த விண்ட்ஸ்க்ரீன் வைப்பர் ஸ்டோக்கும் வந்து ஒரு சீப்பான ஃபீல் இருக்குது. அந்த பிளாஸ்டிக்காக பயங்கர பிளாஸ்டிக்கான ஃபீல் ஒரு கீயா காருக்குள்ள எப்படி இருந்தால் அப்படி இருக்குது, அப்படி ஒரு ஃபீலிங் தாரார். இந்த ஸ்டோக்குகள் மட்டும்தானா, மற்றது எல்லாமே லெதர் தான், ஃபுல் லெதர், எங்கே தொட்டாலும் லெதர் தான். சரி, இங்கே நடு பக்கத்துக்கு வருவோம். இதான் உங்களோட இன்ஃபர்டெயின்மெண்ட் டேஷ்ன்னு சொல்லலாம். உங்களோட ரேடியோவில் இருந்து, பாட்டு கேட்குறதுலேருந்து, உங்களோட ஐஃபோன், ஆப்பிள் ப்ளே, ஆண்ட்ராய்ட் ப்ளேயிலேருந்து, உங்களோட ஹீட்டிங் செட்டிங் எல்லாமே இந்த ஸ்க்ரீனில் தான் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சரியா,
இங்கே பாருங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இதுங்கிற சட்னாஃப் இதுங்கிற ரேடியோ. அதே நேரம் இப்போ நான் ஹீட்டிங்கில் நிப்பாட்டி ஆஃப் பண்ண போகிறேன்டா அதுவெல்லாம் டச் ஸ்க்ரீனில் தான் செய்யணும். ஸோ எனக்கு இதில் என்ன பிடிக்கலையேண்டா, இப்போ நீங்கள் கார் ஓடிக்கொண்டு இருக்கிறீங்க, டக்குன்னு ஹீட்டிங் போடணுமோ இல்லாட்டி ஃபேனை நிப்பாட்டணும்னா 2-3 பட்டனில் அமர்த்தி தான் நிப்பாட்டலாம் இல்லையோ, உடனே நிப்பாட்டியில் அது நார்மல் ஆனோக்கள் பழைய காரில் இருக்குமல்ல, அது பயங்கர ஈஸின்னு சொன்னேன். இது கொஞ்சம் டூ மச்சாக டெக்னாலஜியை கொண்டு வந்தால் இந்த தலையடி தான். அப்படி கொஞ்சம் கீழ்ப்பக்கம் வந்த நேர்களே, இதில் சவுண்ட் கூட்டி குறைக்கிறதுக்குன்னு ஒரு ப்ராப்பரான பட்டனை கொடுத்துருக்கின்னு பாட்டு மாற்றுறது போஸ்ட் பண்ணுறதெல்லாம் ஒரு ப்ராப்பரான பட்டன் தான். இந்த க்ளவ் பாக்ஸ் இருக்குல்ல, இவரை திறக்கிறண்டாலும் இந்த பட்டன் ஆகுதுன்னா க்ளவ் பாக்ஸ் திறப்பார் அவனீர்களே. இது ஒரு நைஸ் டச்சுன்னே சொல்லலாம். மற்றவங்க ஹேசர் லைட் பட்டன் தான் இங்கே இருக்கிறார். சரி, அப்படி கொஞ்சம் கீழே வந்தோம்னால் இதுக்கு ஒரு 12 வோல்டேஜ் சிகரெட் லைட்டு ரெண்டு இருக்கிறார். இதில் வச்சு இந்த பேட்டில் வச்சு எந்த ஃபோனை வச்சிங்க, நான் புது ஃபோனாக இருக்கணும், பழைய நோக்கியாக்கெல்லாம் வேலை செய்யாது. வயர்லெஸ் சார்ஜிங் பேட்டும் இதிலே இருக்கிறார். பின்னுக்கு 2 கப் ஹோல்டர்ஸும் இருக்கணும். ஆனால் இதை பாருங்கயா, இது 2 கப் ஹோல்டர்ஸ். ஆனால் இந்த கார் வந்து கீலெஸ் நேர்களே. ஒரு கீலெஸ் கீ எங்கே வைக்கணுமெண்டா இந்த முதலாவது கப் ஹோல்டர் இருக்க வச்சா தான் கார் ஸ்டார்ட் பண்ணுவான். ஸோ நான் கீயை வச்சு மேலே கப்பை வைக்கிறதா, அது எனக்கு விளங்கல. சரி, அப்படி எங்கால் பக்கம் வந்தோம்னா இவர் தான் ஒரு குட்டி கியர் ஸ்டோர். எல்லாமே ஆட்டோமேட்டிக் தானே. ஸோ நீங்கள் மேனுவல் கியர்ஸும் மாற்றலாம். ஆனால் இங்கே பின்னுக்கு பேடல் ஷிஃப்ட் இல்லை, இதால் தான் மாற்றணும். இல்லாட்டி நார்மல் டிரைவில் நார்மல் ஆட்டோமேட்டிக் கார் மாதிரி டிரைவில் விட்டுட்டு ஓடலாம். காரை ஸ்டார்ட் பண்ணுறதுன்னா நாங்கள் லாஸ்ட் டைம் ஒரு ஜாக்குவரில் பார்த்து நாங்கள் கொழுக்கட்டை மாதிரி மேலே வருவார்ல, அப்படித்தான் இங்கே குட்டியாக இருக்கிறார். ஆனால் இவரை வந்து நாங்கள் திருப்போணும். இந்த ஒன்றாயிட்டார் கார். இப்படி நான் திருப்பி பிரேக்கில் காலை வச்சுன்னு திருப்பி நின்றுண்டா ஸ்டார்ட் பண்ணுவார். நான் அப்புறம் கொஞ்சம் செல்ல ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன்னா இதானும் கூட எலக்ட்ரிக் ஹேண்ட் பிரேக் பட்டன் நேர்களே. போகிறோங்க இங்கே இருக்கணும் பார்ப்போம். ஆடே, இங்கே ஒரு பெரிய கம்பார்ட்மெண்ட்டே இருக்குது. இதுக்குள்ள நேர்களே 2 USB போட்டும் இருக்குது. வேறு என்ன இருக்கிறார், அவ்வளோந்தான். ஒரு குட்டி கம்பார்ட்மெண்ட் தான் இருக்குதுக்கு. சரியா, அப்படியே மேலே திரும்பினோம் என்றால் இதை பாருங்க, இங்கே ஒரு கண்ணாடி இருக்குது, அதுக்கு ஒரு லைட்டும் இருக்குது. இந்த இருக்கிறாருல்ல, இவை 2 பேரும் தான் உங்களோட ப்ளூடூத் ஹெட்செட் வயர்லெஸ் இருக்குது தானே. நீங்கள் கார் ஓடிக்கொண்டு இருக்க ப்ளூடூத் நாங்கள் ஃபோன் கதைப்போம். அந்த மைக்ரோஃபோன் இங்கே மேலேயே இருக்கிறார் நேர்களே. இந்த நடு செக்ஷனில் பார்த்தோம்னா உங்களோட இன்டீரியர் லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது. அப்புறம் இதை போட்டு காட்டுறேன்னா இங்கே பாருங்க, அறுவாசி கண்ணாடி திறக்கும் நேர்களே. இது ஒரு மணி டச் தானே. சரி, அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இவர் வந்து உங்கள் கோல் பட்டன். இப்போ நாங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு காரில் அடிபட்டுட்டோம் இல்லாட்டி ஏதாவது எமர்ஜென்சி சேவைன்னா இந்த SOS பட்டன் ஆகுதுனாலும் உடனே எமர்ஜென்சி சர்வீஸுக்கு இவர் கால் பண்ணுவார். கால் பட்டன்னா உங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் சர்வீஸும் இருக்குது. ஸோ நீங்கள் Volvoக்கு நீங்கள் மந்த்லியா இல்லை இயர்லி பே பண்ணினீங்கன்னா இந்த பட்டனை வந்துட்டு நீங்கள் சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நான் இப்போ இந்தியாவுக்கு போகணும், ஏர்போர்ட்டில் ஒரு டிக்கெட் எடுக்கணும்னா இதில் அடித்து சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக டிக்கெட்லேருந்து எல்லாமே எனக்கு போட்டுருக்கணும். அங்கே போய் நான் காரை பார்க் பண்ணினா சரி, இந்தியாவுக்கு போய்ட்டு திருப்பி வரலாம் காரை பிக்கப் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி ஃபெசிலிட்டியிலும் இப்போ Volvo கொடுக்கணும்னே சொல்லலாம். சரி நேர்களே, உள்ளுக்கெல்லாம் பார்த்துட்டோம். கடைசி வரைக்கும் சீட்டை காட்டுறேன்னா இந்த சீட்டுன்னு பார்த்தோம்னா கூட இந்த காருக்கு வந்து இது முழுக்க அல்கன்டாரா, மிச்சமெல்லாம் லெதர், அதுவும் ப்ராப்பர் ஸ்டிச்சிங்கோடு இருக்கிறார். இங்கே இந்த கால் அடியெல்லாம் நல்ல டச்சாகவே இருக்குது. ப்ளஸ் இதுக்கு எத்தனை கண்ட்ரோல்ஸுண்டே எனக்கு எனக்கு நானே மறந்துட்டேன். நீங்கள் வேறு எத்தனை பட்டனில் இருக்கணும், முன்னுக்குலேருந்து பின்னுக்கு போகிறதுலேருந்து மேலே கீழே. இதுங்கிற போல்ஸ்டர்ஸை பலூன் மாதிரி ஊதுவினும். ஸோ உங்களுக்கு இப்போ பேக்கில் கொஞ்சம் அமர்த்தோணுமோ சைட்டில் கொஞ்சம் அமர்த்தோணுமெண்டா இந்த பட்டன் அமர்த்தினாலே அந்த போல்ஸ்டர்ஸ் காற்றுல ஊதுவினுமா நேர்களே. சரி, அடுத்ததாக இந்த காரை ஒருக்கோ ஓடி பார்ப்போமா. சரியா, சரி நேர்களே, காருக்குள்ளுக்கு வந்துட்டேன். இப்போ கார் இருக்கோ ஓடி பார்ப்போம். சரியா, ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு டிரைவிங்னஸ் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கிறார், ஒரு SUV ஃபீல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா ஸ்டேரிங்லாம் சும்மா தண்ணி மாதிரி தான் இருக்கிறார். இது ஒரு ஃபாஸ்டான கார் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். பர்ஃபார்மன்ஸ் கார் இல்லை தானே வேறு. ஆனால் சஸ்பென்ஷன் ரியலி வெரி நைஸ். வேறு சும்மா இட்லிக்கு மேலே இருந்தால் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அப்படி தான் இருக்குது. இல்லை ஒரு குட்டி ரோல்ஸ் ராய்ஸ்ன்னு சொல்லலாம் நேர்களே. வாவ், ஒரு பள்ளம்புட்டியான தான் போடுறேன். ஆனால் ஒரு பள்ளம்புட்டியாக ஃபீல் பண்ணுறதில்ல. அதுவும் பெரிய வியூஸ் வேறு இருக்குது இந்த காரில். வெரி நைஸ். அக்சலரேஷனில் பார்த்தோம்னா கொஞ்சம் கிக் இருக்குதான். கொஞ்சம் அந்த 2 லிட்டர்னே சொல்ல மாட்டேங்க. ஏன்னா அந்த எலக்ட்ரிக் மோட்டரும் இருக்கிறபடியா 48 வோல்ட்ஸ் எலக்ட்ரிக் மோட்டர்னு சொன்னேன். அவர் இருக்கிறபடியே டக்குன்னு கிக் பண்ணுறாரு.
பண்ணுறார். ஆனால் டாப் ஸ்பீட் இருக்காது அந்த காருக்கு. மெயின் ரோட்டில் ஒன்றில் ஏறுறேன், ஹைவே மாதிரின்னு சொல்லலாம். ஓகே, அங்கே ஆக்சிடென்ட் பண்ணுறேன்னு பார்ப்போமா. அந்த பேரம் தெரியுது காரில். பட் 60 மைல்ஸ் பவரில் இப்போ போகிறேன் நேர்களே. இருக்கிறதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்கிறது இந்த Volvoவில். அந்த மாதிரி தான் இருக்குது. ப்ளஸ் இந்த காருக்கு நான் சொன்னால் அந்த லேன் அசிஸ்ட்லாம் இருக்குது. நீங்கள் தான் இருக்கீங்க போட்டு இது வந்து பைலட் அசிஸ்ட் தான் இவன் Volvoன்ற லாங்குவேஜில். நான் பைலட் அசிஸ்ட் ஒன் பண்ணிட்டேன் நேர்களே. இங்கே தானாக திரும்புகிறேன். அதனால் நம்பி விடையில அது என்ன ரோட்டுன்னு அந்த லைனுகள் ஒழுங்காக இல்லாட்டி இருந்துட்டு சுத்தாப்பிடுவேன். ஸோ எப்போயுமே கையை வச்சுருக்கணும் மீலில், ஸ்டியரிங் மீலில். ஆனால் இப்போ நான் ஆக்சிலரேஷனோ பிரேக்கோ ஹால்ஸோட இல்லை. சரியா அந்த டெஸ்ட்ல நோட்ட பைலட் மாதிரின்னே சொல்லலாம். இங்கே திரும்புகிறார் தண்டா எனக்கு தோசைக்கல் மாதிரி திரும்புகிறேன் ஸ்டியரிங் வீல். பார்ப்போம்மா, இப்போ தானாக ஸ்லோ ஆகிறார். இன்னுக்கு ஒரு கார் ஸ்லோ ஆகிற மாதிரியே வெறும் தானாக ஸ்லோ ஆகிறார். கையை வைக்கட்டாம திருப்பி ஸ்டியரிங்கில். எனக்கு இன்னும் ஒவ்வொரு 60 செகண்ட் ஒருக்கா செக் பண்ணி வரேன். நான் இத்தனை வந்துட்டேனா இல்லையான்னு ஒரு டிரைவராக. இந்த சிஸ்டம் இருக்கிறோடையே அந்த கார் ஓடுறது தான் இங்கே ஈஸி. லாங் ட்ரிப்புக்கெல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. இப்போ 30 இல்லை 30 போகலாம். 30 மைல்ஸ் பவரில் ஆட்டோமேட்டிக்காக அந்த காருக்கு இந்த சட்னாவும் கேமராலேயும் தெரியும் எவ்வளோ ஸ்பீடில் தான் போகணும்னு. ஒரு நல்ல டச் தான். நைஸ் அண்ட் ஸ்மூத். நான் ஒரு XC40 ஒரு ஓடினான். அது ஃபுல் ஹைப்ரிட், 2 லிட்டர் பெட்ரோல் ஹைப்ரிட். அதை விட இந்த XC90 வெரி ஸ்மூத். அதில் கொஞ்சம் அந்த ஸ்மூத்னது தெரிஞ்சது, வித்தியாசம் தெரிஞ்சது, சீப்பாக இருந்தது. இது தண்ணி தான் நேர்களே. அடுத்தது அந்த பைலட் அசிஸ்டில் இப்போ நீங்கள் ஒரு சிக்னல் லைட்டை போட்டிங்கன்னா லெஃப்ட் ஒரு ரைட் திரும்ப போகிறோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுவார். லாங் ட்ரிப்புக்கு இது மணிக்கார். அதுவும் ஏர்லி சீட்டும் இருக்குது. ஃபேமிலியோட போகிறதுக்கு மணிக்கார் தான் இது. ஆக்சிலரேஷனும் அவ்வளோ பேட் இல்லைங்க. டக்குனு பிக்கப் ஆகிட்டார். அந்த பிக்கப் பண்ணுறது வந்து அந்த டீசல் இன்ஜின் எக்ஸைட் பண்ணால் கேட்குதான் சர போடுறேன். நீங்கள் இன்னும் ஒரு கார் இருக்கிற பிரேக் அடிக்கிறாங்க. ஆனால் இதுக்கு அந்த எலக்ட்ரிக் மோட்டர் இருக்கிறோடைய டக்குன்னு பிக்கப் ஆயிடுறாரு. சரி நீர்களே, காரை ஓடி பார்த்துட்டோம். இனி கடைசி கன்க்ளூஷனுக்கு வருவோமா. சரி நேர்களே, காரை ஓடி பார்த்துட்டோம், காரை சுற்றி பார்த்துட்டோம், உள்ளுக்கு இருந்து பார்த்துட்டோம், வெளியே இருந்து பார்த்துட்டோம். கடைசி கன்க்ளூஷனில் இந்த Volvo XC90 பற்றி என்ன சொல்லலாம். அதுவும் அப்போ தான் நான் சொன்ன மாதிரி 2 லிட்டர் டீசல் டர்போ சார்ஜ் மைல்ட் ஹைப்ரிட். இவரை UK ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 65,000 பவுண்ட்ஸ் பிராண்ட் நியூவாக வாங்க போகிறீங்கன்னா. சரியா, மைல்ஸ் பர் கேலன் என்று பார்த்தோம்னா இந்த காருக்கு கிட்டத்தட்ட ஒரு 35 ரியலிஸ்டிக்காக ஒரு 35 மைல்ஸ் பர் கேலன் தாரார். மொத்தமாக டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், ஒரு பெரிய ஃபேமிலிக்கு இது மணி கார். ஒரு அவுட் ஆஃப் 10 எவ்வளோ நாங்கள் கன்க்ளூஷனை கொடுப்போம்டா ஒரு 7 out of 10 கொடுக்கலாம் நேர்களே. ஏன் அந்த 7 out of 10 என்றா இதில் பெரிய பேரமான காருக்கு நான் ஒரு 3 லிட்டர் இன்ஜினை எதிர்பார்த்துருப்பேன். 2 லிட்டர் கொஞ்சம் சின்ன இருக்குது. அதான் கூட மைல்ஸ் பர் கேலனும் அவ்வளோ கணக்கேண்டிலே என்ன கார் இந்த பேரம் அவ்வளோ கூட. ஆனால் எவ்ரிடே யூஸுக்கு அந்த மாதிரி கார் நேர்களே. லக்ஸரி ஃபீலிங் எல்லாம் இருக்குது அந்த காருக்கு. ஒரு பேட் பாயிண்ட் சொல்லணும் என்றால் அந்த ரன்னிங் காஸ்ட் அவ்வளோ கிரேட்டுன்னு சொல்லிடலாது. காருன்ற வடிவுக்கு அந்த மாதிரி தான். ஆனால் விலை கொஞ்சம் ஹையாக இருக்கிறார். ஒரு 50,000 பவுண்ட்ஸுக்கு இந்த கார் விற்றாங்களா சூப்பர். ஒரு 8 out of 10 கொடுத்துருக்கலாம் நேர்களே. சரி, இவ்வளோ காலம் எங்களுக்கு எங்கள் ரிவ்யூவை பார்த்து காமெண்ட்ஸ் தர, இந்த லைக் தர எல்லாருக்கும் ஒரு மிக்க நன்றி. எப்படியும் கூட அடுத்த ரிவ்யூவில் சந்திக்க தான் போகிறேன். வேறு எப்படியான கார்கள் ரிவ்யூ பண்ணணும்னுங்கிற காமெண்ட்ஸில் போடுங்க நேர்களே. அதை நாங்கள் கொண்டு வந்து ரிவ்யூவில் தாரோம். சரியா, அடுத்த முறை உங்களை சந்திக்கிறேன். ஐ லவ் யூ.